வணக்கம். இது தமிழ் வலசை. நான் முத்துலட்சுமி. திருவாவடுதுறை திருக்கோவிலில் ஓர் அரச மரத்தின் கீழ் 3000 ஆண்டுகள் சிவயோகத்தில் அமர்ந்து ஆண்டுக்கொரு பாடலாக நமக்கு அருளியவர் திருமூலர். அந்த திருமந்திரத்தை கற்போர் நல்வினையாளர். சிவத்தை கண்டுணர்ந்து சிவகதி பெற்று உய்ய வல்லார். இவ்வளவு பெருமை மிக்க திருமந்திரத்தை தொடர்ந்து சிந்தித்துக் கொண்டு வருகிறோம். இறைவனின் திருவடிகளில் அடைக்கலம் புகுந்தவர்களுக்கு அறியாமையை அகற்றி இறைவன் ஆட்கொள்வான் என திருமூலர் கூறும் உபதேசத்தை உள்வாங்குவோம். வாருங்கள். குறைந்து அடைந்து ஈசன் குறைகளல் நாடும் நிறைந்து அடை செம்பொனின் நேர் ஒளி ஒக்கும் மறைஞ்சு அடம் செய்யாது வாழ்த்த வல்லார்க்கு புறம் சடம் செய்வான் புகுந்து நின்றானே. செம்பொன் ஒளியால் நிறைந்து அடைந்து சிறந்தது. அதற்கு ஒப்பானது ஈசனது ஒளிக்கின்ற கழலணிந்த திருவடிகள். அந்த திருவடிகளிடம் மிக தாழ்ந்து வணங்கி நீங்கள் உங்கள் குறைகளை சொல்லி அடைக்கலமாகிவிடுங்கள். ஆணவம், கண்மம், மாயை என்ற மும்மலத்தில் மறைந்து நின்று அடம்பிடிக்காமல் இறைவனை வாழ்த்தும் மெய்யன்பர்களின் உள்ளத்தில் புகுந்து நிற்பான் இறைவன். அவன் நம்மீது வைத்த கருணையினால் உடலை தான் என்று நினைக்கின்ற நம்முடைய அறியாமையை அகற்றி நம்மை ஆட்கொள்வான். இறைவனின் திருவடிகளில் அடைக்கலம் புகுந்தவர்களுக்கு அறியாமையை நீக்கி தான் உடல் அல்ல என்பதை உணர்த்தி நம்முள் பிரியாமல் இருப்பான். சினம் செய்த நஞ்சுண்ட தேவர் பிரானை புனம் செய்த நெஞ்சிடை போற்ற வல்லார்க்கு கணம் செய்த வாழ்நுதல் வாகனும் ஆங்கே இனம் செய்த மான் போல் இணங்கி நின்றானே. திருப்பார்கடலை கடைந்த பொழுது அதிலிருந்து சீறி எழுந்து வந்த ஆழகால நஞ்சினை உண்டருளியவன் தேவர்களுக்கெல்லாம் தேவனாகிய சிவபெருமான். அத்தகைய இறைவனை நன்கு பண்படுத்தப்பட்ட விளைநிலம் போன்ற தம்முடைய நெஞ்சில் வரித்து வணங்க வல்லார்க்கு மேகத்தில் நிற்கும் மின்னொளி போன்ற நெற்றியை உடைய உமாதேவியை ஒரு பாகத்தில் உடைய சிவபெருமான் அவ்வடியார் மனத்தில் பெண்மானை கண்ட ஆண்மான் கூடி நிற்பது போல கூடியிருந்து நித்திய வாசம் செய்வான் என்கிறார். அதாவது அழகான காட்டில் தன் பிணையோடு புகுந்த மான் பிரியாது அங்கேயே உண்டு கழித்து உலவுவது போல சிவபெருமானும் உமையவளுமாக கூடி உள்ளத்துள் நித்தியவாசம் செய்வார்கள். வணங்குவார் மனத்துள் இறைவன் இணங்கி நிற்பான் என்கிறார் திருமூலர் திருமந்திரத்தில். இறைவனை உள்ளன்போடு வணங்கி சிவகதி பெறுவோம். தமிழால் இணைந்திருப்போம். நன்றி.